நிம்மதியாய் வாழ்வாய். நான் அல்லவோ உன் அருகே. என்னை மீறி யார் நெருங்குவார்? நான் சொல்கிறேன், கவலையில்லாமல் சிரி. என்னுடைய இன்னொரு மடி உனக்காகவே. லக்ஷ்மியும் நானும் என்றும் உனக்காகவே இருக்கிறோம். உன்னுடைய கஷ்ட காலங்களில் உன்னை எடுத்து என் மடியில் லக்ஷ்மியே வைக்கிறாள். உலகை குற்றம் சொல்லாதே, மற்றவரை குறை சொல்லாதே. நீ பிரகலாதனாக மாறு. அப்போது நான் உன்னோடு இருப்பதை உணர்வாய். நடப்பதெல்லாம் என் செயல் என்று உணர். நான் அல்லவா உன்னை பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு பயமில்லாத வாழ்வை நான் தருகிறேன். அது புரியாமல் மனிதரிடம் நீ ஏன் பயப்படுகிறாய்? நானும் லக்ஷ்மியும் என்றும் உனக்காகவே. அதனால் நிம்மதியாக இரு. நீ எப்போதும் என் அரவணைப்பில் இருக்கிறாய் என்பதை மறவாதே. துக்கத்தைக் கண்டு துவளாதே. துக்கத்தை துரத்தி என்னை உன்னுள் நிரப்பு. நிச்சயம் துக்கம் உன்னை நெருங்காது. நான் பக்தர்களுக்கு என்றுமே இளம் சிங்கமே. நீ என்னிடம் உரிமையோடு விளையாடலாம், பேசலாம், சண்டை கூட போடலாம். நான் உன் பக்திக்கு வசப்பட்டு நீ இழுத்த இழுப்பிற்கெல்லாம் வந்து கொண்டே இருக்கிறேன். நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை என்று தெரியாதா உனக்கு? இன்றே இப்பொழுதே உன் வாழ்வின் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். இனி புலம்பாமல் இருப்பாயா? நான் தூணிலும் இருக்கிறேன், துரும்பிலும் இருக்கிறேன், உன்னுள் இருக்கிறேன், எப்போதும் இருக்கிறேன்.